ஆவுன்னா கிளம்பி வந்துடுறாங்கடா இந்த கோல்டு காஃபும். இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்கீங்களா? உங்களுக்கான சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இது. அதுக்கு இன்னைக்கு 4 கற்பூர லீஃப் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாட் பேனில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி க்ரீன் ஆகி உப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப ட்ரையாக விட்டுறாதீங்க. பாலாடையில் இந்த லீஃபில் இருக்க ஜூஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு 8 மந்த் பேபிலேருந்து ஹாஃப் பாலாடை வரையும் கொடுக்கலாம். இப்படி ஒரு 5 டேஸ் தொடர்ந்து கொடுக்கனால அவங்க இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் ஆகும். கோல்டு காஃபெல்லாம் சும்மா பறந்து ஓடிடும். ஏம்மா இதுதாம்மா நான் என் குழந்தைக்கு ஆதி காலத்துலேருந்தே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க கீழே ஒரு ஹைஃபை போட்டு போங்க.